ஆமா. என்னடா? நான் ஒரு நான் ஒரு பொண்ண விரும்புறேன்மா. பொண்ணா? பொண்ணான்னு கேட்குறேன். பொண்ணு தான். பையனை லவ் பண்ண முடியும். காம், யாருன்னு காம். ஏ, அழகா இருக்கிறான். தெரிஞ்ச பொண்ணு மாதிரி இருக்கேன். பக்கத்து தெருவில் குமுதோட பொண்ணா? போயும் போயும் ஜாதி வேற மதம் வேற வேற பொண்ணு கிடைக்கல. சரி, இந்த பாருங்கம்மா, இந்த ஜாதி மதத்தை பற்றி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச 2 ஜாதி தான். ஒன்று பெண் ஜாதி, ஒன்று ஆண் ஜாதி, அவ்வளோதான். நீ பேச வேண்டாம், நீ பேசுவேன். இந்த பாரு, இது சரிப்பட்டு வராது. இந்த பாருங்கம்மா, நான் இன்ஃபார்ம் மட்டும் தான் பண்ணேன், பெர்மிஷன் எதுவும் கேட்கல. சார் அப்படி போகுதோ? பெரிய மனுஷன் ஆச்சு. அம்மா சொல்கிறேன், இது சரிப்பட்டு வராது. எழுதி வச்சுக்கோ, இது சரிப்பட்டு வராது. தவி நேரத்தை ஆக்கிங்க. कौद दीपक फोन का दीपक यार कमला का पता नहीं था. बेटा कीला कीला दमले के चालू नहीं कभी कौर हो जाने ना बेतौत के खाने तिब्बत थे बड़ा दिन ना मरला पढ़ला ही बा ताता के नोदन तो मम्मी कोल्ला तक क्या लोनी अने पुते में कोल्ला हिंसा को कोल्ला पुते पिंसिते है पुते की लमे अने वो संबंध उतरी ना बता अम्मा मामा में बटती है ना आदरेट की अन्नी बेताता में को कोमत करांडी इडती आने नहीं हरी बोरोट आसावल एक कोल्ला गीते ऐसे कराना ते पा अने पुते की लमे के ना बता पा इचरे मामा की अन्नी ये कोल्ला तुम हैत्ते टे मातरे ना अने में के ना बता पा मैं वो वेना देवाल ने में आदरेट किया ने पुते इचरे उबड़े में आदे ना फोन टे कतरे करने मत कतिया गानी ಅದು ಸಂಬಂಧ ನಾವತ್ತಲ್ಲ ಏನಾಗಿದ್ರ ಮಾಮ ಆದರೇಟಿಗೆ ಏನು ಬತ್ತೆ ಅವಳ ಕ್ಲಾಸ್ ಹೊಡೆ ಮಾಡಿ ನೀವು ಮಾಡ್ತಾ அழுதுட்டியா? அழுவதோயா? ஏ போய் மட்டும் சொல்லாதடி, முறுக்கியாண்டி போயாண்டு அதை எப்போ தரேன்டா அந்த பக்கம் இல்லடி இந்த பக்கம் அடிச்சானா? தெரிஞ்சு போச்சா? என்ன கத்தத? தெரியும்டி எனக்கு, எனக்கு ஒன்று தெரியும். मंदानो आमेक वेनुमा उयाट लव करने को मंदानो एक वेनुमा मंदानो जगह तुम्हें साफ को हमें लोग थल्ला दागने नो तेरी उन्हें इनका
மதத்தை மாற்றிக்க முடியும். எனக்கு ஜாதி மாற்ற ஜாதி மாற்று கோவந்த மாறுக்கொண்டு வந்தானே தெரியலடி. நான் நல்லா படிச்சிருக்கேன்டி, நல்லா சம்பாதிக்கிறேன். என்னை பார்க்க அசக்கமாயிடாடி. அப்போ உன்னை நல்லா பார்த்துக்க முடியும் எனக்கு. ಒಯ್ಯಾಬಿಟ್ಟು ಹೋದ್ರೆ ಬಾಲ ಕಟ್ಬಿಡು. ಮುನ್ನೋಡ್ದು ಹೋಗಿ ಅಮ್ಮ ಅಕ್ಕಮತಿ, ಮುನ್ನೋಡ್ದು ಹೋಗಿ ತಾತ ಅಕ್ಕಮತಿ. ಸಾಕು ತಮ್ಮ ತಲ್ತೇನು ಮುಖದಕ್ಕೇನು இப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? உனக்கு கருணை வேணும். ඔයාගේ අම්ම තාත්තගේ හාලද මායික යාළුවෝ இல்லல்ல? அப்போ இதுக்கு மட்டும் ఏంటి అమ్మ అప్ప ಆದಿರಕಂಡ ಹಯ್ಯ ತಿಪ್ಪೋಯ್ತರ ಆದಿರಕಂಡ ಇವಾಗ ಸೆಲ್ಲ ಕರಾಟೆಪಾ இந்த பாரடி ஒரு ஆமலடி அம்மா பிரிம அம்மாவை அண்டவாட்டே பாவையா என் கண்ணை பார்த்து பேசு, கீழே பார்த்து பேசாத, கண்ணை பார்த்து பேசு. मुझे अस्तिक बाला किया ඔයාගේ අම්මා තාත්තා කැමතුන්නේ ඔයා මොකද කරනවා? இந்த மண்டை இப்படி ஆட்டினா இந்த மண்டைக்கு விளக்காது கத்த வேண்டி ஏன்னா படிக்குதுட்டு லவ் பண்றேன். ஏண்டி நான் ஒரு விளையாட்டு பொருளாடி மம்ம செல்லம் படுதோ யாட்ட செல்லம் கரடா தரடா மனசடி வலிக்குதுடி புரிஞ்சுக்கோடி. போய் உன்ன லவ் பண்ண பாரு புத்தி செருப்பால் எடுக்க. லாஸ்டா கேட்குறேன், ஒரு வேலை காரி ඔයාගේ අම්මා තාත්තා කැමතුනේ ඔයා මොකද කරනවා? இப்படி ஆட்டாத, எனக்கு ஏன் மண்டிக்கு விளக்காதடி. என் கண்ணை பார்த்து வாயை திறந்து பேசுடி. கட்டார எடுக்கேன் ஒடுவ பண்ண மாட்டேன் தெருநடி. எனக்கு பாரடி எனக்கு சிங்களம் அவர் வராது. அம்மா தாத்தா கேட்க முகதி கரணும். அம்மா தாத்தா கேந்திர பொடி செம்மத்துக்கு கண்ணு முன்னால நிக்காதடி, கண்ணு முன்னால நிக்காத பொடி. நான் லவ் பண்றேன், கோபமா இருக்கேன். உங்கள்கிட்ட காய்க்கல் மும்பைய உங்கள்கிட்ட ஆதரிக்க நம்ம காட்டு பொடி பொடி போடினும் போ. பார்க்காத போ.
கிடைத்தும் நான் தவறவிட்டேன்.